கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மோட்டோ அப்டேட் Yamaha பிராண்டுக்கிட்டேருந்து. ஸோ Yamaha என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க FC25ன்ற பைக்கோட ப்ரைஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கு கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்சியோட எக்ஸ்-ஷோரூம் ப்ரைஸ் 1.40 lakhs. நான் சொல்கிறது எஃப்சிஎஸோட வெர்ஷன். ஸோ எஃப்சிஎஸில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அப்டேட் கொடுக்கும்போது கோல்டன் ட்ரீம்ஸ் கொண்டு வந்தாங்க. ப்ளஸ் வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் கொடுத்துருவாங்க. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் லைட்டாக மாற்றினாங்க. பட் இருந்தாலும் எனக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே மாதிரி ஒரு 250cc செக்மெண்ட்டில் ஆல்ரவுண்ட் மோட்டர் சைக்கிள் வாங்கினாலும் FC25 மட்டும்தான் ஒரு சீப்பஸ்ட் ஆப்ஷன். அதே மாதிரி வேல்யூ ஃபார் மணின்னு சொல்லலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா Yamaha கொடுக்குற ஹார்ட்வேர்ஸ். Yamahaவோட இன்ஜின் வந்து ஓல்ட் ஸ்கூல் இன்ஜினாக இருந்தாலும் அவங்க அதை டியூனிங் பண்ணுற விதம் வந்து கண்டிப்பாக செம்ம ரிலேபிளாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி எஃப்சிஎஸ் வந்து 150cc ஓன் பண்ணியிருக்கேன் லாஸ்ட் ஒரு 8 இயர்ஸாக. ஈவன் பெயிண்ட் ஸ்கீம் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா. ஸோ Yamaha வந்து ஒரு ரிலேபிள் மிஷின். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கலரில் வருது. க்ரீன் ஒன்று, ஒயிட்டு அண்டு ப்ளூ கலரில் வருது. மூணுத்துலேயுமே வந்து கோல்டன் அலாய்ஸ் இருக்குது. ஸோ இந்த பைக் வந்து கண்டிப்பாக ஒரு சிட்டி ரைடுக்கும் நல்லாயிருக்கும், ஹைவேக்கும் எடுத்துகிட்டு போகலாம். டீசென்ட் க்ரூசிங் ஸ்பீட் இருக்கும், பில்லியனும் கேரி பண்ணலாம். 14 லிட்டர்ஸ் டேங்க்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஆல்ரவுண்ட் மோட்டர் சைக்கிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்டர்வல் வந்து 5000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் தான் நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க. இந்த பைக்கை நீங்கள் சிட்டிலையும் யூஸ் பண்ணலாம், ஹைவேஸ்லையும் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு டார்க் வந்து லோயர் எண்டில் சூப்பராக இருக்கும். லோயர் அண்ட் மிட் ரேஞ்ச் டார்க் வந்து செமையாக இருக்கும் Yamahaவில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சிஎஸ் அண்டு FC16 ஓல்டர் வெர்ஷனில் என்ன பவர் பேண்ட் வச்சுருந்தாங்களோ அதே பவர் பேண்டு தான் உங்களுக்கு லோயர் அண்ட் மிட் ரேஞ்சு நல்ல ஒரு டார்க் கொடுக்கும். ஏன்னா என் பைக்கும் அதே மாதிரி தான் 6000 RPM வரைக்கும் சூப்பராக போகும் வண்டி. நீங்கள் அதிலே மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜினும் ஸ்ட்ரெஸ் ஆகாது. நம்ம பார்க்க போகிறது FC25யோட காம்படிஷன் பைக். ஸோ இது பார்த்திங்கன்னா Dominar 250. Dominar 250 பார்த்திங்கன்னா FC25 விட ஒரு 20,000 rupees அதிகம். பட் அதுக்கான 20,000க்கான ஹார்ட்வேர் அது கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணுது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர் கிளச் இருக்குது அதில். அது வந்து லிக்விட் கூல்டு இன்ஜினு. ஸோ DOHC செட்டப்பு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடர்ன் டெக்னாலஜி. ஸோ யாருக்கெல்லாம் மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணணும், இல்லை வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக் நான் வாங்கணும் பட் எனக்கு ஒரு சீப்பர் காஸ்ட்டில் வேணும்னா உங்களுக்கு Dominar 250 தான் பெஸ்ட் பைக்கு. எல்லாருக்கும் தெரியும் ஏர் கூல்டு இன்ஜின்ஸ் தான் வந்து ஈஸி டு மெயின்டைன் கம்பேர் டு லிக்விட் கூல்டு இன்ஜின்ஸு. ஸோ அதனால் யாருக்கு என்ன ப்ரிஃபரன்ஸோ அதுக்கேற்ற மாதிரி பைக் வாங்குங்க. பார்த்தா Gixxer 250 இருக்குது. Gixxer 250 2 வேரியண்ட்டில் இருக்குது. ஒன்று ஸ்போர்ட்ஸ் மாடல், ஒன்று நேக்கட் மாடல். ஸோ ரெண்டுமே வந்து நல்ல பைக் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்போர்ட்ஸ் மாடல் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இதோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா க்ளோஸ் டு 2 lakhs வரும். இது FC25யோட கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 30,000க்கான டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் அந்த 30,000மே இதுக்கு ஒர்த்து தான். பட் இதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாடர்ன் ஃபீச்சர்ஸ் லைக் லிக்விட் கூலிங்கும் இல்லை, ஸ்லிப்பர் கிளச்லாம் இல்லை. பட் இந்த ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கூலிங். இந்த ஆயில் கூலிங் டெக்னாலஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இன்ஜின் ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகி இன்ஜினை கூல் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுசுகி வந்து ஒரு ஜாப்பனீஸ் பிராண்டுன்றதுனால அவங்க இன்ஜின் அவ்வளோ ரிஃபைண்டாக இருக்கும். அதுவும் இது பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பைக்கு. நீங்கள் ரேஸ் ட்ராக்லேயும் ஓட்டலாம், ஹைவேக்கும் டூரிங் கொண்டு போகலாம், ப்ளஸ் சிட்டி யூஸும் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகாது இந்த பைக்கு. ஸோ இது 6 ஸ்பீட் கியர் பாக்ஸோடு வருது. ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸு, டாப் ஸ்பீடு ஒரு 150 கிட்ட டச் பண்ணுது. பட் இருந்தாலுமே இது ஆல்ரவுண்ட் மோட்டர் சைக்கிள் நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இதோட டேங்க் கெப்பாசிட்டி 12 liters தான். பில்லியன் கம்ஃபோர்ட் அந்தளவுக்கு இருக்காது, FC25 அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது. பட் ஹைவேஸில் க்ரூஸ் பண்ணுற ஸ்பீட் கண்டிப்பாக எஃப்சியை விட அதிகமாக தான் க்ரூஸ் பண்ணும். நம்ம பார்க்க போகிற பைக் எல்லாரோட ஃபேவரட் KTM 250 தான். ஸோ இந்த பைக் பார்த்திங்கன்னா செம்ம ஸ்ட்ரீட் நேக்கடு, அக்ரஸிவ் ஸ்டைலிங்கு, ஒரு ப்ரீமியம் 250 செக்மெண்ட் சொல்லலாம். பட் இதை வந்து FC25 கூட கம்பேர் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. பட் இருந்தாலும் ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா இந்த 250 செக்மெண்ட் இருக்கிறதுனால. ஸோ இந்த பைக் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்ட்ராய்ட் 2,40,000 கிட்ட வந்துடுது. பட் இது ஆஃபர் பண்ணுற வேல்யூ, FC25 ஆஃபர் பண்ணுற வேல்யூ கண்டிப்பாக கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி FC25 கிட்டே தான் கிடைக்கும். ஸோ இது பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணினா என்ன, முதல்ல நம்ம கொடுக்குற காசுக்கு அந்த பொருள் ஒர்த்தான்னு பார்க்குறது தான், அவ்வளோதான். ஸோ இப்போ FC25 வந்து ஒரு ஆல்ரவுண்ட் மோட்டர் சைக்கிள் ஏன் சொல்கிறேன்னா அதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 14 liters. அதோட சஸ்பென்ஷன்லாம் பார்த்திங்கன்னா 41 mm ப்ளஸ் ரொம்ப ப்ளஷ்ஷாக இருக்கும். கிட்டத்தட்ட ஓல்டு FC மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி இன்ஜின் ரிலேபிலிட்டி அண்ட் ஸ்மூத்னஸ், வைப்ரேஷனே இருக்காது. 100 வரைக்கும் உங்களுக்கு வைப்ரேஷனே தெரியாது வண்டியில். அவ்வளோ சூப்பராக இருக்கும் FC25. ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பில்லியன் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கும். லக்கேஜ் கொண்டு போகலாம் நிறைய. ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே ஒரு பேலன்ஸ்டான ஒரு பொசிஷனை கேரி பண்ணுது FC25. அதே மாதிரி நீங்கள் ஒரு பைக் வாங்குறதுக்கு முன்னாடி அது என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றத பார்க்குறத விட ஃப்யூச்சரில் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்லாம் நம்மளுக்கு இந்த பைக்கில் வரும், ஸோ அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் காஸ்ட் என்ன,
ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி என்ன, இதெல்லாம் தான் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இதை வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ பைக் பிடிச்சிருக்கு, பைக் லுக்காக இருக்குன்றதுக்காக மட்டும் பைக்கை சூஸ் பண்ணாதீங்க. முதல்ல உங்களுக்கு ஓட்டி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த பைக்கை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள். இப்போ யூடியூப் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம் ஓனர்ஷிப் ரிவ்யூ கிட்டேருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் FC25 வந்து ஒரு பெஸ்ட்டு வேல்யூ ஃபார் மணி கரண்ட் 250cc மார்க்கெட்டில். FC25 ஏன் ப்ரைஸ் ட்ராப் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புது பிராண்ட் FCXன்ற ஒரு மாடல் லான்ச் பண்ண போகிறாங்க. இது ஒரு க்ரூசர் மாடல். ஸோ இந்த க்ரூசர் மாடல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்பை பிக்சர்ஸு. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு பிளாக், ப்ளூ அண்ட் இந்த ஆரஞ்சு கலரில் வருது. நீங்கள் இனிஷியல் வெர்ஷன் ஆஃப் எஃப்சிலாம் பார்த்தீங்கன்னா இதே 3 கலரில் தான் விட்டுருந்தாங்க. ஒரு ஆரஞ்சு இருக்கும், ஒரு ரெட் இருக்கும், ரெட்டு இல்லை மருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு பிளாக்கு. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூசர் ஸ்டைல் மாடல். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோக் கேட்டஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா இன்ஜின் கார்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு க்ரூசர் ஸ்டைலில் வருது. இது 150cc கொடுக்காமல் ஒரு 250cc FC25 இன்ஜினில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான காஸ்ட் ஒரு 1,80,000 அந்த ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தோணுது. பிகாஸ் அதனால தான் FC25 ப்ரைஸை வந்து இப்போதைக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா க்ரூசர் செக்மெண்ட்டில் வந்து யமஹா வந்து இதுக்கு முன்னாடி வச்சிருந்த பைக் என்டைசரு. ஸோ அந்த பைக் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு க்ரூசர் ஸ்டைல் மோட்டர் சைக்கிள்னு வருது பார்த்தீங்கன்னா அது FCXாக தான் இருக்கும். ஸோ இது என்டைசரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான க்ரூசர். இவங்க எனக்கு தெரிஞ்சு ராயல் என்ஃபீல்டை கம்பீட் பண்ணுறதுக்காக இந்த பைக்கை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த பைக் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா யமஹா வந்து ட்ரேசர்ன்ற பிராண்டில் பேட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி யமஹா வந்து ட்ரேசர் 700 அண்ட் ட்ரேசர் 900 வந்து வேர்ல்டு மார்க்கெட்ஸில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூரிங் மிஷின். அதோட இமேஜஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்கும், DRL இருக்கும், ஸோ ஹையர் சஸ்பென்ஷன் செட்டப் இருக்கும். இது வந்து ஒரு பக்கா டூரிங் பைக்கு. இதே மாதிரி பைக்கை வந்து கண்டிப்பாக இவங்க கொண்டு வர போகிறாங்க இந்தியாவுக்கு. அது 700 இல்லை 900 இல்லை வந்து எப்போவுமே வழக்கமாக யமஹா மினியேச்சர் கொண்டு வரத்தில் அவங்க தான் கிங்கு. ஏன்னா R15 அவங்க தான் வந்து R1லேருந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போது ட்ரேசர்லேருந்து மினியேச்சராக ஒரு ட்ரேசர் 250 R25 இன்ஜின் பேரலல் டு 1 இன்ஜின் எடுத்துகிட்டு வந்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸு ஸ்லிப்பர் கிளச்சோடு கொடுத்தாங்கன்னா இந்த பைக் வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 to 3.2 lakhs எக்ஸ்ஷோரூமுக்கு கொடுத்தா கூட இது KTM அட்வென்ச்சரை விட சேல் இது அதிகமாக ஆகும். ஏன்னா யமஹா கிட்டேருந்து வர பிராண்ட் ரிலேபிலிட்டி அந்த மாதிரி. ஸோ இது என்ன மாதிரி பைக்காக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இது 250cc கேட்டகரியில் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் இது வந்து ஒரு பெஸ்ட்டான பைக்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு டூரிங் எந்தூசியாஸ்ட் வந்து இந்தியாவில் வந்து அதிகமாகிட்டே வராங்க. ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணி தான் கண்டிப்பாக யமஹா இந்த பைக்கை கொண்டு வராங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் வந்து மோட்டோ அப்டேட்ஸ் போடுறேன். இனிமேட்டு மோட்டோ அப்டேட்ஸ் ரெகுலராக வரும். ஏன்னா இப்போது லாக்டவுன் இருக்கிறதுனால எங்கேயும் வெளியே போக முடியாது. ஸோ ஸ்டே டியூன் டு மை சேனல் கைஸ். பை.